வணக்கம். குளிர்காலத்துல குழந்தைங்கள எப்படி பராமரிக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா நினைக்கிறேன். பாருங்க. நீங்க ஒரு குழந்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா, தலை ஃபுல்லா கவர் ஆகுற மாரி ஒரு கேப் வாங்கி வச்சுக்கணும். முக்கியமா அந்த கேப் வந்து காது கவர் ஆகுற மாரி இருக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா, இப்ப குளிர் வந்து காது வழியா தான் போயிட்டு அவங்களுக்கு சளி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மாரி கேப் வாங்கி வச்சுட்டு, குழந்தை எப்ப வெளியில போனாலும் அந்த கேப் போடாம போகவே போகாதீங்க. இப்போ வந்து எப்போதுமே சில் கிளைமேட்டே இருக்கு. அதனால அந்த கேப் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது குழந்தைங்களுக்கு துணி யூஸ் பண்ணுற பழக்கத்தை இந்த குளிர்காலத்தில் வச்சுக்காதீங்க. அவங்க அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க. துணி போர்வை ஃபுல்லாக நனைஞ்சு அந்த ஈரத்துலேயே அவங்க இருந்து நீங்கள் ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மறுநாள் ரொம்ப சளி பிடிச்சி கஷ்டப்படுவாங்க. டயப்பர் போடுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. டயப்பரில் வந்து மேமி பாக்கோ பேண்ட்ஸ் 24 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா அப்சர்ஷன் இருக்குங்களே, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பாப்பாவுக்கு கூட அதான் யூஸ் பண்ணுறோமே. நீங்கள் நிறைய பேர் வந்து டயப்பர் யூஸ் பண்ணுறதுனால ரேஷஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. இல்லைங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் டயப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா காலைல குழந்தை எழுந்தோடனே வாஷ் பண்ணி விட்டிங்கன்னா எந்த ஒரு ரேஷஸுமே வராது. குழந்தையும் நல்லா தூங்கும், நீங்களும் நல்லா தூங்கலாம். அப்புறம் குழந்தை வச்சுருக்கிறவங்க வந்து விக்ஸில் வந்து பேபி ரப் அப்படின்ற ஒரு தைலம் இருக்கும். அந்த தைலம் வந்து சின்ன பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, பெரிய பாட்டில் வாங்காதீங்க. குழந்தைங்களுக்கு எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறம் எக்ஸ்பெண்ட் டேட்டில் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓப்பன் பண்ணதுலேருந்து 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே தான் யூஸ் பண்ணணுமே. அதுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. சின்ன பாட்டில் வாங்கி வச்சுட்டு தீர்ந்ததுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. லைட்டாக சளி பிடிச்ச மாதிரி அவங்க தும்புனாங்க அப்படின்னா ஒரு வெத்தலை வீட்டில் வாங்கி அந்த வெத்தலையை வந்து கேஸில் வச்சு லைட்டாக அது மெல்ட் ஆகும். அதை பிச்சு பிச்சு அந்த பேபி ரப் தைலம் இருக்குல்ல, அதை தடவிட்டு அந்த குழந்தையோட நெஞ்சி தலையில் முதுகில் எங்கே பார்த்தாலும் வச்சுட்டிங்கன்னா மறுநாள் குழந்தைக்கு சளி பிடிச்ச ஃபீலே இருக்காது. அவங்க நல்லா க்யூர் ஆகிடுவாங்க, நல்லா சுவாசிப்பாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து அதேமாதிரி சளி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நைட்டு வந்து அவங்க குழந்தை தலை வைக்கிற இடத்துல நியூஸ் பேப்பர் மேலே தலையை எடுத்து வச்சிங்கன்னு தூங்க வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலைல அவங்களுக்கு சளி பிடிச்ச ஃபீல் இருக்காது, நல்லா சுவாசிப்பாங்க, நல்லா இருப்பாங்க. குழந்தைக்கு எப்போதுமே வந்து காலையில் சூடு பண்ண தண்ணி அப்படியே கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு டைமும் கொடுக்கும்போதும் லைட்டாக வெதன்னு சூடில் இருக்கணும். அப்படி சுடு தண்ணி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்காது, நல்லா பசிக்கும், சளி பிடிக்கிற வாய்ப்புமே இருக்காது. எப்போதுமே குழந்தை வச்சுருக்கிறவங்க வந்து நம்ம கையில் வந்து பேராசிட்டமல் ட்ராப்ஸ் இருக்குல்ல, அது வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. பேராசிட்டமல் ட்ராப்ஸ் வந்து எப்போது அந்த குழந்தைக்கு வந்து சளி பிடிச்சிட்டு அதை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணதுலேருந்து 1 மாதத்துக்கு வரைக்கும் தான் வச்சுக்கணும். செகண்ட் மந்த்தில் யூஸ் பண்ணவே கூடாது. பேபி ப்ராடக்ட்லாம் ரொம்ப நாள் வந்து ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொரு வந்து வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த வசம்பு வந்து எப்போதும் வீட்டில் வச்சுக்கோங்க. குழந்தை சம்டைம்ஸ் நைட்டில் வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பேபி வயிற்றில் வந்து ரொம்ப ஏதாவது ஜங்க்ஸ் ஃபார்ம் ஆகி அழுதுகிட்டே இருக்கும். அப்போ வந்து வசம்பு வந்து லைட்டாக ஒரே ஒரு தேய்ச்சிட்டு குழந்தையோட தொப்புளில் கொஞ்சமாக வச்சாலே போதும். குழந்தைக்கு வயிறு வலி இருந்தால் ஃபுல்லாக சரியாயிட்டு அவங்க நல்லா தூங்குவாங்க. வசம்புன்றது எப்போதுமே குழந்தைக்கு வீட்டில் இருக்கணுமே. அதனால தான் சின்ன குழந்தைங்களுக்கே கையில் வசம்பு போட்டு அந்த இது கட்டி விட்டுருப்பாங்க. ஈவினிங் ஆனாலே எப்போதும் குழந்தைங்களுக்கு சொட்டர் போட்டு விட்டுருங்க. அந்த சொட்டர் வந்து நைட்டு தூங்கும்போது இன்னொரு சொட்டர் வேறு ஒரு சொட்டர் போட்டு விடுங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடில் அதே ட்ரெஸ்ஸோடு தூங்க வைக்காதீங்க. ஏதாவது பூச்சி குழந்தைங்களுக்கு கடிச்சிடும். இந்த ப்ராப்ளம் எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்கா, அவளுக்கு கூட நடந்திருக்கு. எப்போதும் நைட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ட்ரெஸ் போட்டு விட்டு தூங்க வைங்க. இப்போ வந்து குழந்தை வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே வீட்டில் சாம்பிராணி போடுற பழக்கம் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை தலை குளிப்பாட்டி கஷாயம் கொடுத்துட்டு சாம்பிராணி போடுங்க. சாம்பிராணி போட்டாலே குழந்தைங்களுக்கு எந்த டிசீஸுமே வராது. கஷாயத்தில் என்னென்ன ப்ராடக்ட் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு வெத்தலை போடணும், கொஞ்சமாக துளசி போடணும், கற்பூரவள்ளி கொஞ்சம் போடணும், ஜீரகம் 1 ஸ்பூன் போடணும், சோம்பு 1 ஸ்பூன் போடணும். சோம்பு கிடையாதுங்க, மிளகு 2-3 போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓமம் இருக்குல்ல, அது 1 ஸ்பூன் போட்டு பூண்டு பல் 1 தட்டி போட்டு எல்லாத்தையும் கொதிக்க வச்சு 1 வயசுலேருந்து 1 வயசு வரைக்கும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொதிக்க வச்சு வடிகட்டி ஒரு பாலாடை கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு 1 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலே எல்லாத்தையும் அரைச்சிட்டு கொதிக்க வச்சு ஒரு பாலாடை கொடுக்கணும். இது நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு 2 டைம் செஞ்சாலே போதும். குழந்தைங்களுக்கு நல்லா பசிக்கும், அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது கொடுக்க முடியாதவங்க கூட வாரத்தில் ஒரு நாள் வந்து ஜீரக தண்ணி கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டைஜஷன் சூப்பராகும், நல்லா சாப்பிடுவாங்க. நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு டைஜஷன் ஆகணும் அப்படின்ட்டு ரச சாதம் கொடுப்பாங்க. அதிகமாக ரச சாதம் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு டைஜஷன் ஆகும், ஆனால் அவங்களுக்கு வலு ஸ்ட்ரென்த் எதுவுமே கிடைக்காது. குழந்தைங்க இருந்தாலே மோஸ்ட்லி நிறைய பருப்பு, நெய், அதுக்கப்புறம் வந்து காய்கறிகள் தாங்க சேர்க்கணும். எல்லா சாப்பாட்லேயுமே குழந்தைக்கு நீங்கள் நெய் கொடுத்து சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட இந்த மசில்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகும், அவங்களோட பாடி உங்களுக்கு எஃபெக்டே தெரியும். எங்கள் பாப்பாவுக்கே வந்து ரொம்ப வந்து வீக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துலேயும் நெய் போட்டு தான் குழந்தைக்கு கொடுப்போமே. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. எப்போவுமே சுடு தண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஆற வச்சு கொடுக்கறத வெதன்னு சுடு தண்ணி கொடுங்க. பேபி ரப் தைலம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். மேமி பாக்கோ பேண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. குளிக்கிறதுக்குலாம் வந்து கண்டிப்பாக சோப்பு யூஸ் பண்ணிடாதீங்க பாப்பாவுக்கு. குளிக்கிறதுனால உங்களுக்கு கண்ணில் பட்டாலே நைட்டாக ஒரு எரிச்சலாக வரும். அதனால் வந்து ஹிமாலயா ப்ராடக்ட்டில் தான் வந்து பேபி வாஷ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு கண் எரிச்சல் எதுவுமே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.